ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி ஒரு மருந்துன்னே சொல்லலாம். சளியாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், அதெல்லாம் குணமாகறதுக்கு இது ஒரு நல்ல மருந்து. அஜீரண கோளாறு உள்ளவங்களுக்கு, டெலிவரி ஆனவங்களுக்கு, தாய்ப்பால் அதிகமாக ஊறத்துக்கான ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். அதுதாங்க மிளகு தொக்கு. அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், அடுத்து அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. துவரம்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், இந்த பெரிய ஸ்பூனில் தான் எல்லாமே அளந்து போட்டிருக்கேன். 5 வரமிளகாய், மிளகு 1 ஸ்பூன், புளி கொஞ்சம், கருவேப்பிலை 1 கப்பு, தேவையான அளவுக்கு உங்கள் டேஸ்ட் படி பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது எப்படி செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் அப்படியே ஆட் பண்ணுறேன். துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், 2 பல்லு பூண்டு, மிளகு, நான் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னா நிறையா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் சேர்க்குறேன், ஃபுல்லாகவே சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ நிறையா சேர்த்தாலும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இது அரைகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அடுத்து இதை தாளிச்சிடலாம். பேன் வச்சு கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு 4 பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பூண்டு பிடிக்கும்னா இன்னும் நிறையா சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு அரைச்சதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜாரில் உள்ளதை தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுங்க. கிண்டிக்கிட்டு நல்லா கெட்டி ஆகிடும். அதனால் நல்லா கரைச்சி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பேனில் ஒட்டாமல் வரணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்படி ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் தனியாக அப்படி பிரிஞ்சு வரணும். அவ்வளோதாங்க, சுலபமான மிளகு தொக்கு ரெடி. இது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.